விஜய் வந்து கண்ணுக்கு முன்னாலே வந்து கொடுத்த பையன். ஆல்வேஸ் பீன் அன் இன்ஸ்பிரேஷன் சார். பொறாம பட்டிருக்கேன், செத்துருக்கேன். ரொம்ப தூரத்துல இருந்து ஃபேன்ஸா ரசிக்கிறதோட சரி. I'm a huge fan of Vijay. அவர் ஃபேன் தான். தமிழோட தம்பியா இருக்கிறது அண்ணன் தான், தம்பி தான். ஆமா, நான் விஜயோட ரசிகன். தளபதியோட படத்துக்கு So I am also a huge fan. இளைய தளபதி விஜய் மாதிரி வரணும் அப்படின்னா வந்து கை இப்படி மேல போட்டு வெல்கம் டு த ஃபேமிலி தளபதி சார் தான் சொன்னாரு. விஜய் சார் சூப்பரா பேசுவாரு. ரொம்ப பிடிச்ச ஒரு மனிதர். எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்போ அண்ணா பார்த்து கொடுத்தாரு. தளபதி அவர்கள் விஜய் சார். இளைய தளபதி விஜய் என்கிட்ட இருக்கிறதுலாம் உனக்கு தானே.